இந்திய நாடே அண்ணாந்து பார்த்த அரசியல் ஞானி முத்தமிழறிஞர் தமிழினத்தவர் கலைஞர் அவர்கள் சூழ்கொண்ட நாள் ஜூன் 3. எல்லா ஆண்டும் கலைஞர் ஆண்டே. அவர் ஆண்ட ஆண்டும் வாழ்ந்த ஆண்டு மட்டுமல்ல, எல்லா ஆண்டும் கலைஞர் ஆண்டே. வீழ்ந்து கிடந்த தமிழ் சமுதாயத்துக்கு விடிவெள்ளியாய் தோன்றி வாழும் காலத்தில் ஒளி தரும் உதயசூரியனாய் வாழ்ந்து நிறைந்து பிறகும் கலைஞரை விளக்கமாக வழிகாட்டி கொண்டிருப்பவர்தான் தலைவர் கலைஞர் அவர்கள். உங்கள் பெயரை காக்கவே என்னாலும் உழைக்கிறோம். உழைப்போம், உழைப்போம், உழைப்போம்.